சின்னக்குட்டி நீ படித்தது போதும், நீயே கிளாப் பண்ணிட்டது போதும் தாங்க. சின்னக்குட்டிக்கு இன்றைக்கி என்ன சாதம்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியலுங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சம் காரமாக இருக்குது, அதனால் சின்னக்குட்டிக்கு நான் கொடுக்கல, கொஞ்சம் லேட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்தாங்க படிப்பாளி பொறுப்பு. லேட்டாக படிக்கலாம், சாப்பிடுங்க. மம்மிக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் தாங்க தயிர் சாதம். ஓ தேங்க்யூ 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 ஸோ மச். யாருக்கெல்லாம் தயிர் சாதம் வேணுமோ அவங்களாம் வாங்கிக்கோங்க. ஓகே, பிடிச்சவங்க லைக் பண்ணி வச்சோன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய் பாய். பார்த்தீங்களா, தங்க பட்டு. யாரும் கண்ணு வச்சிடாதீங்க.